மாருதி சுசுகி டிசைர் விஎக்ஸ்ஐ 2019 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கலர் பார்த்தீங்க அப்படின்னா மெரூன் ரெட் கலரில் வந்து வெஹிக்கிள் வந்து இருக்குது. எக்ஸ்டீரியர் பாடி கண்டிஷன் நல்லாவே வந்து இருக்குது. வெறும் 8600 கிலோமீட்டர் தான் வந்து வண்டி ஓடி இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் நியூ ஒரு 90% அப்படியே வந்து இருக்குங்க. ஒரு 8600 கிலோமீட்டர் தான் வந்து வண்டி ஓவரால் வந்து ஓடி இருக்க கிலோமீட்டரே வந்து ஓடி இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே அப்படியே லைவாக காமிக்கிறேன். வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்டீரியரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அப்படியே டோர் பேட் சைடெலாம் பாருங்கள். 4 விண்டோ, பவர் விண்டோ, சென்ட்ரலாக பவர் ஸ்டீரிங் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டீரிங் மவுண்டட் கீ ஃபீச்சர் இருக்குது. அண்டு இந்த ஸ்டீரிங்கை உங்களால் மேலே கீழே டில் பண்ணிக்கிற முடியும். ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி வெறும் 8600 தான் வந்து ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட அவைலபிளாக இருக்குது. ஸ்டீரிங் மவுண்டட் சில கீஸ்க்கான ஃபீச்சர்ஸ் வந்துருக்கு. ப்ளூடூத் காலிங் ஆப்ஷன் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ஏசி எல்லாமே வந்து பர்ஃபெக்டான ஒர்க்கிங்கில் இருக்குது. சேஃப்டி ஃபீச்சருக்காக எஸ்ஆர்எஸ் ஏர்பேக், உங்களுக்கு டெல் 2 ஏர்பேக் வந்து கொடுத்துருக்குறாங்க. சீட் கவர்ஸோட கண்டிஷன் எல்லாமே பாருங்கள். பேக் சீட் கவர்ஸோட கண்டிஷனே பாருங்கள், நல்லா இருக்குங்க, நீட்டாக இருக்குது. ஸோ அந்த ஒரிஜினல் ஓட்டமே அவ்வளோதான் வந்து ஓடி இருக்குது. இந்த ஷைனிங்லாம் எவ்வளோ ஷைனிங்காக தெரியுது பாருங்கள். வானத்துலேருந்து இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மரங்கள் எல்லாமே வந்து இதில் வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது. அந்தளவுக்கு குவாலிட்டியாகவே இருக்குது. பேக் சீட் கவர்ஸோட கண்டிஷனே பாருங்கள். ரியர் ஏசி எல்லாமே வந்து வருது. பேக்கில் இருந்து இன்டீரியர் டேஷ்போர்டு வந்து இப்படி தாங்க இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பற்றி நம்ம இப்போ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சென்ட்ரலாக் வித் ரிமோட் கீ வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் அவங்க கேட்குற ப்ரைஸ் அப்படிங்கிற பார்த்திங்க அப்படின்னா 6,90,000 புது வண்டி போடுறதுக்கு நீங்கள் டேரெக்டாக இந்த வண்டி போடுறாங்க. ப்ரைஸ் வைஸும் நல்ல ஒரு கம்மியான பட்ஜெட்லேயே வந்து கோட் பண்ணியிருக்கிறாங்க. டேமியோ கார்ஸில் தான் இருக்குது. டேமியோ கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசியிலேருந்து திருநெல்வேலி போகக்கூடிய வழியில் பாவூர் சத்திரம் அப்படிங்கிற இடத்துல தான் டேமியோ கார்ஸ் இருக்குது. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு கார் அப்டேட் சந்திப்போம். நன்றி.